வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோ உடனே உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். என்னென்னா, நம்ம நண்பர் கூட ஒருத்தர் கேட்டிருந்தார் நம்ம வாட்ஸ்அப்பில். என்னென்னா, 44 ஐசி போட்ட ஆம்பிளிஃபயரில் நீங்கள் சிக்னல் எதுவுமே கொடுக்காம வால்யூம் வந்து ஃபுல் வச்சுட்டு, பேஸிங் ஃபுல்லாக வச்சுட்டு, ட்ரிபிள் ஃபுல்லாக வச்சுட்டு ஸ்பீக்கரில் கேட்டோம்னா ஒரு மாதிரி டிப்பு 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 டிப்புன்னு அந்த பேப்பர் வந்து போய் வர்ற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த மோட்டர் சவுண்ட் மாதிரி வருது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதே சேம் கம்ப்ளைண்ட்டு இந்த ஆம்பிளிஃபயரில் வந்துருந்துச்சு. அதுக்கு நான் என்ன செஞ்சேன்னா அதை உங்களுக்கு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, இந்த 44 ஐசியை பொறுத்தளவுக்கு தனியாக பேஸ்ட் ட்ரிப்பில் இப்போ பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் ட்ரிப்பில் பொறுத்தளவுக்கு நான் என்ன கம்பெனி போட்டிருக்கேன்னா ஜானில் 2 டிரான்சிஸ்டர் ஏடிசி போர்டு போட்டிருக்கேன். அந்த ஏடிசி போர்டில் சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா, இந்த ட்ரிபிளுக்கு வந்து 2 பிஏ போட்டிருக்காங்களா, அது 272 போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த 2 சைடுமே போட்டிருக்கேன். பேஸுக்கு வந்து 473 பிஎஃப் பாலிஸ்டர் போட்டிருக்கேன். அதை மட்டும் தான் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் பண்ணல. அது அப்படியே அந்த போர்டை நான் யூஸ் பண்ணேன். அந்த மோட்ரு வர்ற சவுண்டோ எதுவுமே இல்லை. இந்த 44 ஐசிக்கு போர்டுக்கு பெர்ஃபெக்டாக அந்த போர்டு மேட்ச் ஆயிருந்துச்சு. இது வந்து ஜான் கம்பெனியில் இந்த போர்டு வருது. இது 44 போர்டுக்கு பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இது உங்களுக்கு இது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்பை ஆன் பண்ணியிருக்கேன், ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த சாங்ஸ் வந்து இப்போ ஒரு 8 செகண்டுக்கு மேலே ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா வந்து காப்பிரைட் பிரச்சனை வரும், அதனால் ப்ளே பண்ணல. இப்போ அது பாஸ் பண்ணியிருக்கேன். பாஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் இந்த வால்யூமை உங்களுக்கு ஃபுல்லாக வச்சு காட்டுறேன். அந்த மோட்டர் சவுண்டு எதுவும் வரல. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த பேஸ்ட் மாற்றின பின்னாடி அந்த கம்ப்ளைண்ட் இல்லை, அந்த மோட்ரு மாதிரி சவுண்டு வர்றது எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கு. அதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணியிருந்தேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.